Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna devotees எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பர்ஃபெக்ட் கொஷின்ஸ் அண்ட் பர்ஃபெக்ட் ஆன்சர்ஸ் அது பார்த்துட்டு இருக்கோம். பகவானோட அனுகிரகம், பிரபுபாத்தோட அனுகிரகம், ஆச்சாரியர்களோட அனுகிரகம், நிறைய கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் நம்ம மனசுல என்னென்னலாம் கொஷின்ஸ்லாம் எழுதோ அதே மாதிரி பாப் அவங்களோட கொஷின்ஸும் இருக்கு. அதெல்லாம் ப்ரோபத் அழகாக அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறத நம்மளுக்கும் ப்ரோபத்தாவே நேரடியாக கொடுக்குற மாதிரி எடுத்துக்கிட்டு நம்மளும் நல்ல ரியலைசேஷன்ஸோட நம்ம ஸ்பிரிச்சுவலாக ப்ராக்ரஸ் ஆகணும். அதுதான் ரொம்ப இனிமையான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கிரந்தம் எல்லாமே கொஷின் அண்ட் ஆன்சர் தான். கான்வர்சேஷன் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம எப்பயுமே கேட்குறவங்க பக்கத்துல இருந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ, அ அப்ப அத நம்மளும் நல்லபடியா கவனிச்சு, அதுக்கு என்ன பதில் ஆச்சாரியர்கள்கிட்டேருந்து, பகவான்கிட்டேருந்து கிடைக்குதோ, அத நல்லபடியா அந்த கேட்குறவங்களோட அந்த ஒரு ப்ராக்ரஸ் நமக்கு வர மாரி நம்மளும் கேட்கணும். அதுதான். பகவத்கீதைன்னா அர்ஜுனர் பக்கத்துல இருந்து கேட்கணும். அர்ஜுனருக்கு ஏற்பட்ட அத்தினி அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் அவங்க ஆல்ரெடி டிவோட்டி. பட் ஸ்டில் அந்த ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்லேருந்து சாத்வீக குணத்திலிருந்து ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்ல கலியுகத்துல எப்படி இருப்பாங்களோ, அந்த ஒரு நிலைய பகவான் வந்து அர்ஜுனருக்கு குடுத்திருந்தாங்க, நமக்காக. இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு சாத்வீக குணத்துல, மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்ல அ இருக்கிற அ ஒரு நிலையில நம்மளும் என்ன பண்றோம்? பக்கத்துல இருந்து அர்ஜுனருக்கு எப்படிலாம் அந்த புரிதல் ஏற்படுதோ, அதே புரிதல் நமக்கும் ஏற்படணும். அப்பதான் அது வந்து பகவத்கீதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம் அப்படின்றது அர்த்தம். ட்ராக்ல இருக்கும்னு தெரியும். 2.7ல குருவா ஏத்துக்கணும். 10.12ல பரம்பிரம்ம, பரந்தாமமா ஏத்துக்கணும். நிமித்த மாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11.34ல. அதுல நம்ம நிமித்த மாத்திரம்ன்றத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அர்ஜுனன் வந்து அ லாஸ்ட் 18த் சாப்டர்ல சொல்லுவாங்க. என்கிட்ட உள்ள அந்த குழப்பம் எல்லாம் போச்சு. மயக்கம் தெளிஞ்சது அப்படின்னு. இப்போ நான் என்னோட சுயநினைவ பெற்றுட்டேன். இப்போ என்னோட விஷயத்துல நான் தெளிவா இருக்கேன். உங்களோட உபதேசத்தின்படி இனிமே நான் செயல்படுவேன். அப்படின்றத சொல்லியிருப்பாங்க 18வது அத்தியாயத்துல. ஸோ அதே ஒரு உணர்வு தான் நமக்கும். நம்மகிட்ட இருக்கிற அந்த மயக்கமும் போயிடணும். சுயநினைவு அதான் நம்மளுக்கு என்ன தெளிவில்லாம இருப்போம்ல. எது சரி, தவறு அப்படின்னு. ஸோ அந்த ஒரு நிலை மாறி சுயநினைவு அப்படின்றது நான் சரீரமல்ல ஆத்மா அப்படின்ற அந்த நினைவு பெற்று, இதுல நம்ம ஸ்திரமா இருந்து, பகவான் குடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி ஆத்ம நிலையில என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில செய்யணுமோ, அது எல்லாத்தையும் நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல நம்ம கொண்டு வரணும். அப்படின்ற ஒரு புரிதலோட அத செயல்படுத்தும் நிலை வரும்போது, பகவத்கீதைய நம்ம நல்லபடியா கேட்டுருக்கோம்னு அர்த்தம். இதே மாதிரி தான் தேவகத்தி அம்மா கேட்டப்ப பக்கத்துல இருக்கணும். சாங்கிய பிலாசபில பாகவதம் பரீட்சித் மகாராஜர் கேட்கும்போது, அவங்க பக்கத்துல இருக்கணும். சுகதேவ் கோஸ்வாமிட்டேருந்து கேட்கும்போது, இப்போ இங்க வந்து பாபா வந்து என்ன பண்றாங்க, கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்குறாங்க. பிரபுபாதா கிட்ட. அவங்க பக்கத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ! இந்த மாதிரி அ விஷயம்லாம் நம்மளோட வேதத்துல இருக்கா? நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கான்னு. அப்ப அத நம்ம நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது, கண்டிப்பா ஆச்சாரியர்களோட அனுகிரகத்தோட, பகவானோட அனுகிரகத்துல அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் நம்மகிட்டயும் ஏற்படும். அதுதான். நம்பிக்கையோட அந்த பிரயத்தனம், பேபி ஸ்டெப்ஸ் அத எடுத்து வைக்க வைக்க, உள்ளுக்குள்ளார இருக்கிற பகவான், அப்புறம் பரம்பரையில இருக்கிற ஆச்சாரியர்கள்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்மளுக்கு அந்த தெம்ப குடுப்பாங்க. ஓகே, பக்தியில ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னு அந்த தெம்பு. அத வந்து நமக்கு குடுப்பாங்க. இந்த ஒரு நிலையில நம்ம நல்லபடியா நம்மளோட எல்லா கிரந்தங்களையும் நல்லபடியா நம்ம வாசிப்போம். இதில பெர்ஃபெக்ட் கொஸ்டின் ஆன்சர்ல நம்ம வந்து 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் போன வாரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இல்லைங்களா? அதில வந்து 3 குணங்கள் பத்தி பார்த்துட்டு இருந்தோம்.
சாத்விக குணத்துல எப்படி இருப்பாங்க, அப்புறம் ராஜச குணத்துல எப்படி இருப்பாங்க, தாமச குணத்துல எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். சாத்விக குணத்துல உள்ளவங்க நாலேஜை கெயின் பண்ணுவாங்க. நாலேஜை கெயின் பண்ணும்போதே தெளிவு ஏற்பட்டுடும். அதுக்கப்புறம் நல்ல நிலை தான். பாபங்கள்லேருந்து விடுபட்டு உயர்ந்த நிலையில தான் இருப்பாங்க. அதே வந்து ராஜச குணத்துல பேஷன்ல இருப்பாங்க. ஆ கிட்டத்தட்ட வந்து சரீரம் தான் பிரதானம். சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான் பிரதானம் அப்டின்ட்டு இருப்பாங்க. அதே வந்து அ தமோ குணத்துல அனிமல் லைஃப் மாரி இருக்கும். சரிங்களா? அதுல இதுல வந்துட்டு பிரபுபாதா அழகா ஒரு எக்ஸாம்பிளும் சொல்லியிருக்காங்க. ஆடு, கோழி இதெல்லாம் வந்து அனிமல் ஹவுஸ்க்கு எடுத்துட்டு போகும்போது அது ஸ்லாட்டர்ட் ஹவுஸ்க்கு எடுத்துட்டு போகும்போது, அது ரொம்ப இன்னசென்ட்டா போய் நிக்குங்க. இக்னரன்ட்ல இன்னசென்ட்ன்னு சொல்லக்கூடாது. அறியாமையில அப்படியே போய் நிக்குது. இல்லைங்களா? அதுதான் அங்க கஷ்டப்பட போகுது அப்படின்றது. ஒரு புல்லுக்கட்டுக்காக அங்க போயிடும். கடைசியில பார்த்தா என்ன ஆயிடும்? அதையே அங்க அழிச்சிடுவாங்க இல்லைங்களா? ஆனா மனிதன் வந்து புரொடெக்ட் பண்ண தெரிஞ்சிருக்கிறவங்க. புரொடெஸ்ட் பண்ணுவாங்க. நம்மள யாராவது தாக்க வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம நம்மள புரொடெக்ட் பண்ணிப்போம். இல்லைங்களா? ஸோ, அதனால நம்ம வந்து இந்த இக்னோரன்ஸ்ல இருக்கவே கூடாது. அதே மாரி சரீரம் தான் அப்படின்ற அந்த ஒரு நிலையிலயும் இருக்கக்கூடாது. எப்பயுமே ஆத்மா அப்படின்ற நிலையில சாத்விக குணத்துல இருக்கணும் அப்படின்றது தான் நம்ம முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே வரிசையா இதெல்லாமும் போன வாரம் நம்ம பார்த்தோம். இல்லைங்களா? எந்தெந்த குணங்களோட நம்ம வந்துட்டு எப்படி எப்படி நம்ம இணையறோமோ, அதுக்கேத்த மாரி செயல்கள் நம்ம பண்ணுவோம். அதனால நம்ம கண்டாமினேட் ஆகுறோம். அதனால லோவர் பெர்த், அப்பர் பெர்த் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. இல்லைங்களா? இது வந்து நம்ம இந்த 13.22ல காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்றதுலயே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ, அதனால நம்ம வந்து ஒரு ஆசைப்படுறோம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அத சாத்வீக குணத்திலேருந்து நம்ம செய்யணும். சுத்த சத்துவ குணத்திலேருந்து செய்யணும். அது தவிர இந்த ராஜச குணம், தாமச குணம் கிட்ட போகவே கூடாது. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா குணங்களோட சம்மந்தப்படுறதுனால தான் நம்மளுக்கு கர்ம செயல்கள் பண்றோம். அந்த குணங்களுக்கு ஏத்த மாரி. அந்த கர்மாவ அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம மறுபடியும் பிறப்பிறப்பு சுழற்சிக்கு வந்துர்றோம். ஸோ, அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். அ எப்படி வந்துட்டு இந்த இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ்க்கெல்லாம் கவனமா இருக்கணும். இல்லன்னா என்ன ஆயிடும்? நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துரும். அப்புறம் சிரமப்படுறோம். இல்லைங்களா? அது மாதிரி தான் இந்த முக்கியமா ராஜசகுனம், தாமசகுனம். அதுலேருந்து நம்ம விலகி இருக்கணும் அப்படின்றது. அ அது அது அத பத்தி பார்த்தோம். சீட்டிங் அந்த மாரி விஷயங்கள்லாம் எந்த மோட்ல இருக்கு அப்படின்றத கேட்குறாங்க. அது வந்து பேஷன் அண்ட் இக்னரன்ஸ் அப்படின்றத பிரபுபாதா சொல்றாங்க. அ மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது குட்னஸ் அப்படின்றத சொல்றாங்க. அ அப்போ வை இஸ் தட் குட்னஸ்? யூ சே தட் குட்னஸ் இஸ் வென் யூ ஹேவ் நாலேட்ஜ். ஸோ ஹெல்பிங் சம்ஒன் ரெப்ரசன்ட்ஸ் நாலேட்ஜ் ஆஃப் வாட்? அப்படின்றத பத்தியும் கேட்குறாங்க. அ இதுக்கு தான் இப்ப வந்துட்டு 17த் சாப்டர் நம்ம பிரதானமா பார்ப்போம். இல்லைங்களா? நம்ம ஹெல்ப் பண்றது கூட யாருக்கு பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு பண்ணணும். சும்மா நான் பாட்டுக்கும் என்கிட்ட எனக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு அ தெம்பு இருக்கு. அதனால நான் பண்றேன் அப்படின்றத நம்ம பண்ணக்கூடாது. இல்லையா? அதுதான் வந்துட்டு நம்ம 17த் சாப்டர்ல நம்ம பொதுவா பார்த்தது. ஸோ இங்க சரியான நபருக்கு சரியான நேரத்துல. ஆ ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஆ. கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆ, சரியான நபர், சரியான நேரம், சரியான இடம். ஹரி போல். சரியான நபர். சரியான நபர். ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. அப்ப அதுதான். அந்த நிலை தான் வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைன்றது. ஸோ அப்போ வை இஸ் தட் குட்னஸ் அப்படின்னும்போது, யூ சே தட் குட்னஸ் இஸ் வென் யூ ஹேவ் நாலேட்ஜ். ஸோ ஹெல்பிங் சம்ஒன் ரெப்ரசன்ட்ஸ் நாலேட்ஜ் ஆஃப் வாட்? இஃப் ஹி இஸ் இக்னரண்ட் அண்ட் யூ ஆர் ட்ரையிங் டு என்லைட்டன் ஹிம், தட் இஸ் குட்னஸ் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ கிவிங் நாலேட்ஜ் இஸ் குட்னஸ். எஸ் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ வாட் அபவுட் ஜஸ்ட் கிவிங் அசிஸ்டன்ஸ் அப்படின்றத கேட்குறாங்க. தட் இஸ் ஆல்சோ குட்னஸ் அப்படின்றத பிரபுபாதா சொல்றாங்க. ஸோ ஒருத்தவங்க வந்து இக்னரண்ட்ல இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து என்லைட்டன் பண்றோம் அப்படின்னா, அதுவும் குட்னஸ் தான் அப்படின்றத சொல்றாங்க. இஃப் எ பெக்கர் ஹேஸ் நத்திங் யூ கிவ் ஹிம் ஆர்ம்ஸ் அப்படின்னும்போது, தட் மே ஸ்டில் பி குட்னஸ் அப்படின்றத சொல்றாங்க. தென் கிவ் சம்ஒன் சேரிட்டி அண்ட் இமிடியட்லி ஹி purchases a bottle of wine and drinks and lies down flat. Allah. So that is charity, but that is not goodness. That is ignorance. இதுதான் சேரிட்டி பத்தி
தெளிவா வந்துட்டு 17th சாப்டர்ல நம்ம பார்க்குற ஒரு விஷயமா பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம இப்ப சேரிட்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामय यं ददति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहनललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपस्य कृपासिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यते देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இப்போ நம்ம பார்க்கறது சேரிட்டி கேன் பி இக்னரன்ஸ் அப்படின்றத பற்றி இங்கே கேட்குறாங்க. இப்போ சேரிட்டி நம்ம பொதுவாக என்ன நினச்சிட்டு இருந்தோம், பகவத்கீதை வாசிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான்லாம் என்ன நினைப்பேன்னா, யாருக்காவது ஒருத்தவங்க நம்ம பணம் கொடுத்துட்டோம், ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப நல்ல செயல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அந்த சேரிட்டிலையுமே வந்துட்டு நிறைய விஷயம் இருக்கு அப்படின்றத பகவத்கீதை லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது. ஸோ அந்த வகையில் தான் இப்போ வந்துட்டு சேரிட்டினால் நல்ல விஷயம்னாலும் அதையும் சரியா செய்யணும் அப்படின்றது தான். அப்போ சேரிட்டில இக்னரன்ஸ் இருக்கு அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ பிரபுபாதா வந்து 17th சாப்டர்ல நம்ம பார்க்குற ஒரு விஷயத்த இங்க அழகா சொல்லியிருக்காங்க. 3 கைண்ட்ஸ் ஆஃப் சேரிட்டி இருக்கு. குட்னஸ், பேஷன், இக்னரன்ஸ் அப்படின்றது. குட்னஸ்ல இருக்கிறவங்க வந்துட்டு சேரிட்டி மஸ்ட் பி கிவன் ஜஸ்ட் லைக் தட் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் மூமெண்ட் அப்படின்றது. சரிங்களா? இஃப் எனிஒன் கிவ்ஸ் சேரிட்டி டு திஸ் மூமெண்ட் தட் இஸ் சேரிட்டி இன் குட்னஸ் பிகாஸ் இட் இஸ் ஸ்ப்ரெட்டிங் காட் கான்ஷியஸ்னஸ். யாரும் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நானே வாசிக்கிறேன். Hare யாரும் Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஆ, Pranams Mataji. ஆ, இது இது Vasikara. இதுல இருந்து வாசிக்கணும் மாதாஜி. ஸ்ரீல பிரபுபாதா என்ன Okay, சொன்னாங்க? madam. Hare Krishna Mataji. ஆ, Thank you, madam. Srila Prabhupada. There are 3 kinds of charities: in goodness, passion, and ignorance. Charity in goodness means giving charity where charity must be given. Just like this, Krishna consciousness movement. If anyone gives charity to this movement, that is charity in goodness, because it is spreading God consciousness, Krishna consciousness. That is charity in goodness. And if one gives charity for some return, that is a charity in passion. And if somebody gives charity at an improper place and time, without respect, and to an unworthy person, just like the Bhavri man, that is charity in ignorance. But Krishna says, Yat karosi, yat astasi, yat jihosi, tadasi yat. Whatever you do, whatever you eat, whatever you offer or give away, and whatever austerities you perform, do that as an offering to me. Gita 9.27. If Krishna takes your offering, that is the perfection of charity. Or anyone who is a representative of Krishna, if he takes it, that is perfection. Bob. And what kind of charity is it when you give food to somebody who is hungry? Srila Prabhupada. Well, that depends on the circumstances. For example, if a doctor has forbidden his patient to take any solid food, and if the patient is asking, give me some solids, and if you give him solid food in charity, then you are not doing good to him. That is ignorance. Bob. Are the devotees beyond accumulating karma? These devotees, do they feel karma? Do they work in these modes? Are they in the mode of goodness?
Srila Prabhupada. They are above goodness, Suddha Sattva. The devotees are not in this material world. They are in the spiritual world. That is stated in Bhagavad Gita 14.26. Mahamchayo vyabhicharena bhakti yogena sevate sa gunan samadityatam brahma bhuyaya kalpade. One who engages in full devotional service, unfailing in all circumstances, at once transcends the modes of material nature and thus comes to the level of Brahman. Devotees are neither in goodness, passion, nor in ignorance. They are transcendental to all these qualities. Bab, a devotee who is very faithful, reaches this stage. Srila Prabhupada. Yes, you can become a devotee as they have become. It is not difficult. Simply you have to engage yourself in the transcendental loving service of that Lord. That's all. Bob, what is the status of service minus devotion? Srila Prabhupada. That is not service, that is business. Everyone laughs. For example, here in Mayapur, we have employed a contractor. That's not service, that's business. Is it not? Sometimes they will advertise, our customers are our masters. Is it not? But in spite of the flowery language, our customers are our masters. This is a business because nobody is qualified customers unless he pays. But service is not like that. Chaitanya Mahaprabhu prays to Krishna, Yada Tatava Vidatadu Lambado Mat Prana Nadastu Sa Eva Daparaha. You do whatever you like, but still you are my worshipable Lord. That is service. I don't ask any return from you. That is service. When you expect some return, that is business. Bob, I wish to gain more knowledge of God and be able to feel God's presence more. I feel life has little meaning without this. Srila Prabhupada. Yes, if you misuse this human form of life, then it is a great loss. Human life is a great chance given to the living entity to get out of the entanglement of material existence. Bob, I feel thankful that I have been able to ask these questions. Srila Prabhupada. Yes, you can learn more and more. Questions and answers are required. They are beneficial to all. Sudha Goswami says, Srimad Bhagavatam 1.2.5, Munayahi sadhu prastoham bhavatbir loka mangalam yat krita krishna samprasno yenatma super asiddhadi. O sages, I have been justly questioned by you. Your questions are worthy because they relate to Lord Krishna and so are relevant to the world's welfare. Only questions of this sort are capable of completely satisfying the self. So, questions about Krishna are very good. When you discuss and hear about Krishna, that is Loka Mangalam, auspicious for everyone, both the questions and the answer. Bob, I am attracted to devotional service, but I still have my connections at home, marriages. I am engaged. Srila Prabhupada. No. There are so many marriages. Indicates Syama Sundara, he is married. Marriage is no barrier. I told you that there are 4 orders of spiritual life. Brahmachari, Grahastha, Vanaprastha, and Sannyasa. So after Brahmachari life, one can marry.
although it's not obligatory. One may remain Naistika Brahmachari, unmarried for his whole life. But a Brahmachari may marry. And after marriage, there is Vanaprastha life. This means that one is a little aloof from the family. The husband and wife live separately. At that time, there is no sex life. Then, when he is fully removed, detached from family life, he takes sannyasa. Bob, does the sannyasi forget his wife completely then? Srila Prabhupada. Yes, forgetting is not very difficult. If you try to forget, out of sight, out of mind, Allah. Just as I have my wife, children, grandchildren, everything, but out of sight, out of mind, that's all. Therefore, Vanaprastha, Sannyasa, everything is nicely arranged by the Vedic system. Hare Krishna Mataji. Thank you, Mataji. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா மாதாஜி. Thank பிரணாம்ஸ் you. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப சேரிட்டி பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப சேரிட்டி அப்படின்றது குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னரன்ஸ் அப்படின்றத பார்க்குறோம். இப்ப அது நம்ம 17th சாப்டர்ல ரொம்ப தெளிவா படிப்போம் இல்லைங்களா? அது ஸ்ரத்தத்ரி விபாக யோகத்துல நம்பிக்கைகளின் அடிப்படையில 3 குணங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில அவங்களோட வழிபாட்டு முறை எப்படி இருக்கும்? உணவு பழக்கவழக்கங்கள், சாக்ரிஃபைஸு, அப்புறம் வந்து ஆஸ்டிரிட்டி, சேரிட்டி. இந்த 5 விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவா அதுல நம்ம பார்ப்போம். அதுல வந்து சேரிட்டி அப்படின்னும்போது, இப்ப நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ் பொதுவா சேரிட்டி அப்படின்னா, ஒரு நார்மலா பண்ணக்கூடியது என்னன்னா, உணவு குடுப்போம், க்ளோத்ஸ் குடுப்போம், பணம் குடுப்போம். இதான் வந்து நார்மலா பண்ற சேரிட்டி இல்லைங்களா? அ ஒரு எந்த ஒரு நாலேட்ஜுமே இல்ல. பட் ஸ்டில் என்ன பண்ணுவோம்னா, அ உண்ண உணவு குடுப்போம், உடுக்க உடை, அப்புறம் வந்துட்டு மணி கஷ்டப்படுறவங்களுக்கு காசு குடுப்போம். இதுதான். ஆனா அதுலயே அ அது வந்து நல்ல விஷயமா அப்டின்னா, இல்ல. அதுல கிளாரிட்டி இல்ல. ஏன்னா நம்ம குடுக்குற அந்த பணத்த அவங்க எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்றது தெரியாது. இல்லைங்களா? ஸோ அதனால எதுலயுமே தெளிவா இருக்கணும் அப்டின்றது. அப்போ உண்மையான ஒரு சேரிட்டி அப்டின்னா என்ன அப்டின்னா, அ கரெக்ட் டைம்ல, கரெக்ட் பிளேஸ்ல வொர்தி பெர்சனுக்கு குடுக்கணும். இப்ப கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் பொறுத்தவரைக்கும் என்ன அப்டின்னா, நம்ம இப்போ கோயில்ல வந்துட்டு டொனேஷன் குடுத்துட்டோம் அப்டின்னா, அது வந்து ஒண்ணு டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு போகும், கோசேவாவுக்கு போகும். இல்லன்னா நித்தியப்படி கைங்கரியத்துக்கு போகும். பிரசாதம் சேவா அந்த மாதிரிலாம் அது வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அது கண்டிப்பா என்ன ஆகுது? இஸ்கான் பொறுத்தவரைக்கும் ஸ்ட்ரெயிட்டா அது சாமிக்காக போய் சேருது. புக் டிஸ்ட்ரிபியூஷன்லயும் போகலாம். இல்லைங்களா? அ ஸோ இந்த மாரி நெறைய காட்லி கான்ஷியஸ்னஸ் விஷயத்துக்கு அது போகுது. அதனால தான் எப்பயுமே நம்ம வந்து சேரிட்டி பண்ணும்போது, கண்டிப்பா வந்து பகவத்கீதை புக்கா குடுக்கணும். ஆ சாண்டிங் பேக், சாண்டிங் பீட்ஸ் வாங்கி குடுத்து, அவங்கள சாண்டிங் பண்ண சொல்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அ அதேமாரி பிரசாதமா குடுக்கணும் அப்படின்றது தான். இப்போ ஃபுட்டே வந்து ஒரு நார்மலா வெறும் ஃபுட்டா நம்ம குடுத்தோம் அப்டின்னா, சாப்பாடா ஒருத்தவங்ககிட்ட ஹோட்டல்ல வாங்கியோ, இல்ல வீட்ல செஞ்சு ஆஃபர் பண்ணாம குடுத்தோம் அப்டின்னா, அது வந்து ஒரு புண்ணிய காரியமாகும். அதுக்கு கர்மா உண்டு. நம்ம என்ன பண்ணுவோம்? அ அதுக்கு ஒரு நல்ல விஷயத்த நம்ம வாழ்க்கையில அனுபவிப்போம். ரொம்ப நல்லா பண்ணோம் அப்டின்னா, சொர்க்க பிராப்தி கிடைக்கும். இல்லன்னா இங்கேயே நல்ல புண்ணிய பலன் நம்மளுக்கு சேரும். அதே வந்து ஃபுட்ட பிரசாதமா குடுத்தோம் அப்டின்னா, நமக்கு அதுல கர்ம பலன் கிடைக்காது. அதுதான். ஸோ, அதனால தான் எப்பயுமே ஒரு இதே நம்ம இப்ப ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தவங்க இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸோ யாரோ, அவங்களுக்கு பணம் இல்ல. அப்ப நம்ம ஹெல்ப் பண்ணலாமா? அது எப்படி கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் அப்படின்னா, அந்த ஹாஸ்பிட்டல்ல நம்ம போயிட்டு பணம் கட்டிட்டு நம்ம வந்து வர்றது நல்ல ஒரு விஷயம். ஏன்னா கரெக்ட் டைமு, கரெக்ட் பிளேஸு, அந்த வொர்தி பெர்சன். அதேமாரி ஒரு பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு படிக்கிறதுல காசு இல்ல அப்படின்னா, அப்பயும் நம்ம அத செய்யலாம். செஞ்சுட்டு அதையும் பலன எதிர்பார்க்காம கடமையா செஞ்சுட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறது. இந்த மாரி தான் நம்மளோட சேரிட்டி இருக்கணும் அப்படின்றது. சரிங்களா? அப்ப நம்மளுக்கு கர்ம பலன் கிடைக்காது அப்படின்றது. அதனால சேரிட்டின்றதே நம்ம வந்து எப்படி பண்ணணும்னா, முடிஞ்ச வரைக்கும் இப்ப நம்ம மேரேஜ்க்குலாம் போறோம். அதுக்கெல்லாம் நம்ம காசு குடுக்குறோம் அப்படின்னா கூட, அதுவே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பகவத்கீதை புக் வச்சு, அது கூட நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு பொருளா குடுத்தோம் அப்படின்னா, அத கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க, சாமி விஷயத்துக்கு அத அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி
சேரிட்டியும் வந்து நல்ல விஷயத்துல நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுதான். அதே வந்து பேஷன்ல உள்ளவங்க வந்து கால்குலேட்டிவா இருப்பாங்க. இன் ரிட்டர்ன் ஏதாவது எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் பிடிக்காது. ஆனா வந்து குடுக்கலன்னா நம்மள தப்பா நினைப்பாங்களோ! அப்டின்ற ஒரு எண்ணத்தோட குடுப்பாங்க. அதே மாதிரி தன்னை எல்லாரும் பெருமையா பேசணும் அப்டின்றதுக்காக நெனச்சுக்கிட்டு குடுப்பாங்க. இதெல்லாம் வந்து பேஷன்ல உள்ளவங்களோடது. இல்லைங்களா? அதே வந்து இக்னோரன்ஸ்ல உள்ளதுன்றது இம்ப்ராப்பர் பிளேஸ், இம்ப்ராப்பர் டைமு. அதுவும் ரெஸ்பெக்ட் இல்லாம அன்வொர்தி பெர்சனுக்கு குடுக்குறது. அலட்சியமா குடுக்குறது. நம்மகிட்ட ரொம்ப காசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி அலட்சியப்படுத்தி அவங்கள கொஞ்சம் இன்சல்ட் பண்ணிட்டு குடுக்குறது. இதெல்லாம் தப்பான விஷயம். அதே மாதிரி நம்ம குடுக்குற அந்த விஷயத்த அவங்க தவறான விஷயத்துல கொண்டு போய் சேர்த்தாங்கன்னா, நான் இங்க சொன்னாங்கல்ல பிரபுபாதா, இப்ப நம்ம யாருக்காவது சேரிட்டிக்கு குடுத்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பாட்டில் ஆஃப் ஒயின் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது தவறுகள் பண்ணாங்கன்னா, கண்டிப்பா அது கூட ஏதாவது ஒரு தவறுகள் பண்ணுவாங்க இல்லைங்களா? சாப்பிடும்போது. ஸோ, அதுலயும் நம்ம என்ன பண்ணிடுறோம்? அப்ப அந்த இது எல்லாத்துக்கும் நம்ம குடுத்த காசு தானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. அப்ப என்ன ஆயிடுது? இவங்க செஞ்ச அந்த தவறு, அந்த மாமிசம் சாப்பிட்டாங்கன்னா அந்த தவறு, எல்லாத்துக்குமே நம்ம ஹெல்ப் பண்ண மாரி ஆயிடும். சப்போர்ட்டிவா இருந்த மாரி ஆயிடும். அப்ப அதுதான் வந்து இம்ப்ராப்பர் பிளேஸு, இம்ப்ராப்பர் டைமு, அன்வொர்த்தி பெர்சனுக்கு குடுக்கறது அப்படின்றது. ஸோ, அந்த மாரி நம்ம என்னைக்குமே சேரிட்டி குடுக்கக்கூடாது. எதுவுமே தரம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ப செய்யணும் அப்படின்றது. இப்ப வந்து இந்த ஸ்லோகத்துல 9.27ல "எத் கரோஷி எத் அஜ்ஞாஷி" இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? எது சாப்பிட்டாலும், எது செஞ்சாலும், என்ன நம்ம ஆஃபர் பண்ணாலும், அதே மாதிரி என்ன தவம் நம்ம பண்ணாலும், அது வந்து பகவானுக்காக செய்யணும். எது செஞ்சாலும் கடைசியில கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிடணும். ஆஸ் எ மேட்டர் ஆஃப் டியூட்டியா நம்ம செய்யணும். பலனை எதிர்பார்த்து ஒரு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நம்ம இன்னைக்கு செஞ்சோம் அப்படின்றதெல்லாம் இல்லாம, ஒரு கடமையா செய்யறது. சரிங்களா? பலன் எதிர்பார்க்காம. ஏன்னா சாத்விக குணத்துல உள்ள நேச்சரே அதான். பலனை எதிர்பார்க்காம கடமையா செய்யறது தான். அது வேதத்தில் உள்ளபடி செய்யணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ஸ்கிரிப்சர்ஸ் படி செய்யணும். இந்த 3மே இருக்கணும். கடமை, பிடிக்கும் பிடிக்காது, இல்ல எனக்கு இப்ப விருப்பம் இருக்கு. இப்ப எனக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால நான் செய்றேன். அப்படிலாம் இல்ல. கடமையா செய்யணும்னா செய்யணும். அவ்வளோதான். அதே மாரி பலனை எதிர்பார்க்கக்கூடாதுன்னா எதிர்பார்க்கக்கூடாது. அது ஸ்கிரிப்சர்ஸ் உள்ள மாரி செய்யணும்னா செய்யணும். அதுதான் சாத்வீக குணம். இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட செயல்கள செஞ்சுட்டு, பலன் எதுவும் எதிர்பார்க்காம பகவானுக்கு நம்ம அத சமர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா, அது வந்து பெர்ஃபெக்ஷன் சேரிட்டில அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Anyone who is in the representative of Krishna, if he takes it, that is perfection. அப்ப நம்ம வந்து ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து இப்ப ரோட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க என்ன செலவு பண்ண போறாங்க, அதெல்லாம் செய்யறதெல்லாம் சிரமம் இல்லையா? ஸோ அதனால நம்ம சேரிட்டி குடுக்கணும்னா, கிருஷ்ணா கான்ஷியஸ் மூமெண்ட்ல குடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா இதுல போனாலே கண்டிப்பா ஏதோ ஒரு சேவாவுல தான் அது இன்க்ளூட் பண்ணுவாங்களே தவிர, தனியா யாரும் அந்த மணிய செலவு பண்ண போறதில்ல. எல்லாமே பொதுவா தான் இருக்கும். அதே மாதிரி வேற ஏதாவது இந்த மாரி மேரேஜு, இல்லன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ்ல யாருக்காவது இது சேரிட்டி பண்ற மாரியோ, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அதெல்லாம் இருந்ததுன்னா, அதையும் நம்ம எதிர்பார்க்கிற பலன் எதிர்பார்க்காம பகவானுக்காக செஞ்சு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்ற சொல்ற அளவுக்கு நம்ம இருக்கணும். அப்ப இந்த ஸ்லோகத்த தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 9.27ல கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காங்களோ, அந்த நிலையில நம்ம சேரிட்டி பண்ணணும் அப்படின்றது. அப்ப இப்ப வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹங்கிரியா இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம கிருஷ்ண பிரசாதம் தரணும். மேக்ஸிமம் வந்து பிரசாதமா தரணும். யாராவது பசியோட இருக்காங்கன்னா, பிரசாதமா தரணும். இல்ல அப்டின்னா, நம்ம இப்ப வெளியில இருக்கோம். அப்படியே வாங்கி நம்ம தர வேண்டியதா இருக்கு அப்டின்னாலும், நம்ம வந்து அத வந்து பிரசாதமா ஆஃபர் பண்ணிட்டு, மந்திரம் சொல்லிட்டு குடுக்கறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும். சரிங்களா? அப்ப தட் டிபெண்ட்ஸ் ஆன் த சர்கம்ஸ்டன்ஸ் அப்டின்றத சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு பேஷண்ட்க்கு வந்து சாலிட் ஃபுட் குடுக்க வேண்டாம் அப்டின்னும்போது, அப்ப அந்த பேஷண்ட் வந்து சாலிட் ஃபுட் கேட்கறாங்க அப்டின்னா, நம்ம அத செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா, அது அவங்களுக்கு நல்லதில்ல. இல்லையா? அது இக்னரன்ஸ் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ, அதனால தான் யாருக்கு என்ன தேவையோ, அத தான் நம்ப குடுக்கணும். அதுக்கு தான் சாத்வீக குணத்தின் படி நம்ம செய்யணும். சரியான நேரத்துல, சரியான இடத்துல, சரியான மனிதனுக்கு குடுக்கறது அப்படின்றது. The devotees beyond accumulating karma, these devotees, do they feel karma? Do they work in these modes? ஆர் தே இன் த மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்றத கேட்குறாங்க. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது சுத்த சத்துவகுணம். இப்ப நம்ம பார்த்த மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கோ, கோ சேவாவுக்கோ, இல்லைன்னா பிரசாதம் சேவாவுக்கோ, புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கோ, இதுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு மணி நம்ம குடுக்குறோம் அப்படின்னா, சேரிட்டில நம்ம பங்கெடுத்துக்கிறோம்னா, அது வந்து சுத்த சத்துவகுணம்.
கர்ம பலன் இல்லாம டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றதுல அது வந்துடுது. சரிங்களா? அப்ப டிவோட்டீஸ் ஆர் நாட் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்டு. எந்த இடத்துலயுமே டிவோட்டீஸ் வந்து கிருஷ்ணாவை சென்டரா வச்சுட்டு தான் தன்னோட எல்லா செயலையும் அவங்க செய்வாங்க அப்படின்றது. சரிங்களா? கிருஷ்ணாவை மறந்து எந்த செயலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்ப டிவோட்டீஸ் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையும் நார்மலா வாழற மாரி தான் இருக்கும். ஆனா, அவங்க எல்லா எல்லா செயல்லயுமே பகவான் கூடவே இருப்பாங்க. அந்த பகவான முன்னிலைப்படுத்தி அவங்க தன்னோட வாழ்க்கைய வாழ்வாங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி கிருஷ்ணாவுக்காக சேர்ந்துன்னு சுத்த சத்துவ குணம். அப்ப டிவோட்டீஸ் வந்து மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்தாலுமே, அந்த ஒரு கர்ம பலன்லாம் அவங்கள பாதிக்காது. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருக்கிறது தான். சரிங்களா? அப்புறம் அதுக்கு தான் 14.26 One who engages in full devotional service, unfailing in all circumstances. எந்த சூழ்நிலையிலயும் நம்ம என்ன பண்ணணும்? பக்தி சேவையில ஈடுபட்டுட்டே இருக்கணும். எப்பயும் சொல்ற ஒரு விஷயம் தான், டிவோஷனல் சர்வீஸ மட்டும் ஹைலைட் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, பின்னாடி ஒரு வார்த்தை வருது இல்லைங்களா? எப்பயுமே நம்ம கிரந்தங்கள்ல. அன்ஃபெயிலிங் இன் ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ், ஃபுல். இது 2ம் ரொம்ப முக்கியம். இந்த மாரி அதாவது பார்ட் டைம் ஜாப் இல்லாம, முழுசா ஒரு கை குழந்தை மேல அம்மாவுக்குள்ள பிரியம் மாதிரி, கேரிங் மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணா கிட்ட நம்ம பக்தியோட எல்லா சூழ்நிலையிலயும் முழுமையா இருந்தோம் அப்படின்னா, நம்மளால இந்த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர கடந்து வர முடியும். அப்ப அந்த பிரம்மன் நிலைய நம்ம அடையிறோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த நிலை எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த மாரி பேஷன், இக்னரன்ஸ், குட்னஸ் இது எதுவுமே அதுல இருக்காது. ஏன்னா அது வந்து ஆத்ம நிலை இல்லைங்களா? அ அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எ டிவோட்டி ஹூ இஸ் வெரி ஃபெய்த்ஃபுல் ரீச்சஸ் திஸ் ஸ்டேட் அப்படின்றத சொல்றாங்க. எஸ் அப்படின்றது யூ கேன் பிகம் எ டிவோட்டி ஆஸ் தே பிகம் டிவோட்டி. எல்லாராலையும் வர முடியும். இந்த ஒரு வார்த்தை வந்து பாப்க்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நமக்குமே அது. சரிங்களா? எல்லாராலையுமே நல்லபடியா ஒரு டிவோட்டியா வர முடியும். இட் இஸ் நாட் டிஃபிகல்ட். கண்டிப்பா. அது நம்ம பகவத்கீதை படி நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சேரிட்டி பண்றது, சாக்ரிஃபைஸ் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஆஸ்டரிட்டி, அ வொர்ஷிப் இது எல்லாமே கிருஷ்ணாவ முன்னிலைப்படுத்தி, அதுவும் பக்தி யோகத்துல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? எந்நேரமும் என்னைய நினைச்சு, எனக்கே வழிபாடு பண்ணி, அ எனக்கே ஒபீசன்ஸ்லாம் குடுத்துட்டு என்னையே வந்து அடைவாய் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? மன்மன பவமத்மத்து அப்படின்ற ஸ்லோகத்துல. அதே மாதிரி 18.66லயும் கம்ப்ளீட் சரண்டர் சர்வ தர்ம பரித்யக்ஷ ஸ்லோகத்திலயும். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா, ஃபாலோ பண்ணோம்னாலே டிஃபிகல்ட்டா இருக்காது. சரிங்களா? ஸோ நம்மளால என்ன பண்ண முடியும்? நல்லபடியா பக்தியில ஈடுபட முடியும். சிம்ப்ளி யூ ஹேவ் டு என்கேஜ் யுவர் செல்ஃப் இன் த டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் த லார்ட். அதான் எப்பயுமே நமக்கு எப்பயாவது மனசுல வந்து ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்ததுன்னா, அது இயல்பா இருக்கணும். எந்த டிவோட்டிக்குமே ஆ நான் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல நல்லபடியா ஈடுபட்டுட்டு இருக்கேன். அப்படின்ற தாட் வரவே கூடாது. இன்னும் நல்லா பண்ணணும். இன்னும் நெறைய பண்ணணும். அதுவும் அசோசியேஷன்ல இருக்கும்போது, எல்லாரையும் பார்த்துட்டு, அ நம்மளும் நல்லா பண்ணணும். இந்த டிவோட்டி இப்படி பண்றாங்களா? இதே மெட்டீரியல் லைஃப்ல இருந்து பார்த்துட்டு பண்ணோம்னா, அது வந்து போட்டி பொறாமையில வந்துரும். ஆனா டிவோஷனல் சர்வீஸ்ல அப்படி வராது. நம்மள எலிவேட் பண்ணும். இந்த மாரி பண்றாங்களா, சாண்டிங் இத்தனை ரவுண்ட் பண்றாங்களா, நம்மளும் பண்ணணும். அந்த மாதிரி அசோசியேஷன்ல இருந்து, நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மள வந்துட்டு குருவோட கைடன்ஸ்ல இருந்து, நம்ம என்ன பண்ணணும்? நம்மள எலிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி நம்மள வந்து என்கேஜ் பண்ணிட்டே இருக்கணும். டிரான்சென்டென்டல் லவ்விங் சர்வீஸ் டூ த லார்ட் அப்படின்றது. அதுக்கு மெயின் விஷயம் என்ன வேணும்னா, அசோசியேஷன் வேணும். தனியா இருந்தோம்னா மறந்துடுவோம். செய்ய தோணாது. சரிங்களா? அ அப்ப அசோசியேஷன்ல இருக்கணும். அப்படி செஞ்சோம்னா, கண்டிப்பா டிஃபிகல்ட்டி நம்ம ஃபீல் பண்ணவே மாட்டோம். அப்படின்றது தான். ஒண்ணும் இல்ல காலையில மேங்களூர் இஸ்கான்ல 4:30க்கு லாகின் பண்ணிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? 4:30 டூ அ பாகவதம் கிளாஸ் முடியறதுக்கு கண்டிப்பா ஒரு 9:30 ஆகும் இல்லைங்களா? அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணியிருப்பீங்க. எல்லா ஆரத்தியும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அ அ பாகவதம் கிளாஸும் நல்லபடியா கேட்டிருப்போம். இல்லைங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப ஈஸியா இருக்கும் நமக்கு. அ தனியா இதே வந்து சாரி. நம்பளே எல்லாத்தையும் பண்ணணும் அப்டின்னா, நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு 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 மாரி இருக்காது. சில நாள் என்ன பண்ணுவோம்னா பண்ணுவோம். சில நாள் பண்ண மாட்டோம். இயல்பு இல்லைங்களா? ஆனா இந்த மாரி ஒரு அசோசியேஷன்ல இருக்கும்போது, அது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா நம்மளுக்கு அமைஞ்சிடுது. ஸோ நம்ம அதனால எப்பயுமே நம்ம வந்து
அன்ஃபெயிலிங் இன் ஆல் சர்க்கம்ஸ்டன்சஸ் ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் டிவோட்டி ஆக முடியும். அதுக்கு நம்மளுக்கு தேவை கண்டிப்பா அசோசியேஷன். அதை நம்ம நல்லபடியாக எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ டிவோஷனல் சர்வீஸ், இப்போ நம்ம சர்வீஸ் இருக்கு, அதில் வந்து ஆனால் டிவோஷன் இல்லை, அப்போ அது என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்றத இங்கே வந்து பாப் கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ அது பிஸ்னஸ் அப்படின்றத சொல்றாங்க கண்டிப்பா, இல்லைங்களா? பகவான் ரொம்ப தெளிவா சொல்றாங்கல்ல பகவத்கீதையில, இது பத்திரம் புஷ்பம் பழம் தோயும் ஸ்லோகத்துல. இது எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணும்போது அதுலேருந்து பகவான் என்னதான் எடுத்துக்கிறாங்க? ஐ அக்செப்ட் லவ் அண்ட் டிவோஷன். அதான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா பகவான்ட்ட இல்லாதது ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே அவங்க கிட்டேருந்து தான் வந்திருக்கு. நம்மளும் அவங்க கிட்டேருந்து தான் வந்திருக்கோம். அப்ப அதையே நம்ம திருப்பி அவங்களுக்கு குடுக்குறோம். அவங்க கொடுத்த மேங்கோவே நம்ம அவங்களுக்கு குடுக்குறோம். அவங்க கொடுத்த துளசியே அவங்களுக்கு நம்ம குடுக்குறோம். இல்லைங்களா? அப்போ அதுல என்ன, அப்ப என்ன இருக்கு? அதுல அதுல பகவான் என்ன எடுத்துக்கிறாங்க? அவங்க கிட்ட இல்லாததா என்ன? அப்ப அதுல அந்த அன்பையும், பக்தியும் எடுத்துக்கிறாங்கன்னு. அப்ப நம்ம சர்வீஸ் பண்றோம், ரொம்ப மெக்கானிக்கலா இருக்கு அப்படின்னா, அது வந்து அவ்வளோ உயர்ந்ததா இருக்காது அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுதான் இங்க பிரபுபாதா சொல்றாங்க, தட் இஸ் பிசினஸ் அப்படின்னு. இப்ப வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அ யாரையாவது கூப்ட்டுருப்பாங்க. அ அ அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு. அவங்கலாம் வந்து இந்த மாரி ஒரு ஃப்ளவரி வேர்ட்ஸோட வச்சிருப்பாங்க. அவர் கஸ்டமர்ஸ் ஆர் அவர் மாஸ்டர்ஸ் அப்படின்னு. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? மணி தருவாங்க. அத வச்சு அவங்க என்ன பண்றாங்க? அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்றாங்க. இப்ப இவங்க சொல்ற இந்த ஃப்ளவரி வேர்ட்ஸா இருக்கட்டும், அவங்க செய்ற அந்த சர்வீஸா இருக்கட்டும், அது பக்தியில வருமா? அப்படின்னா கிடையாது. இல்லைங்களா? அது வந்து என்னன்னா ஒரு பிசினஸ் அது. அப்படின்றத பார்க்குறோம். சிலவங்கலாம் அப்படிதான் இருப்பாங்க. கோயில்ல போயிட்டு ஒரு ரூ. 10 காச போட்டு, ரூ. 100 காசு போட்டு உடனே என்ன பண்ணுவாங்க? இந்த உலகத்திலேயே நான் தான் பெரிய பணக்காரன் ஆகணும். எல்லாம் கேட்டுட்டு வெளில வந்துருவாங்க. இல்லைங்களா? நான் எனக்கு இந்த வேலை கிடைக்கணும். எனக்கு இந்த என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகணும். ஏகப்பட்ட வேண்டுதல் இருக்கும். கொஞ்சோண்டு காசு போட்டு. அப்ப அது எப்படி இருக்கும்? பிசினஸ். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கோயிலுக்கு போய் கால் வலிக்க நின்னு, கடைசியில என்னன்னா, அந்த பாவம் தெரியாம பகவான் கிட்ட போயிட்டு லிஸ்ட் வச்சு, அதுவும் ஆரத்தி காமிக்கும்போது கண்ண மூடிக்கிட்டு, அப்படியே வெளில வர்றதுன்றது, அவ்வளோ ட்ரெயின்டான பெர்சன் கிடையாது. இல்லைங்களா? அதனால அ பகவான பார்க்க போறோம், பகவானுக்கு சேவை செய்றோம் அப்படின்னா, அத அவங்க ப்ளீஸ் பண்றதுக்காக. அதுதான் ரொம்ப முக்கியங்க. இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்கள திருப்தி பண்ணணும். அதுதான் வந்து அ அ உயர்ந்த நிலையா இருக்கணும். கிருஷ்ணாவோட முகத்துல ஒரு ஸ்மைல் வரணும். அப்படி இருக்கணும் நம்மளோட சேவை. கிருஷ்ணா நம்பள பார்க்கணும். நம்ப வந்து சாமிய பார்க்கணும், சாமிய பார்க்கணும் ஜம்ப் பண்ணி இல்லாம, கிருஷ்ணா நம்மள பார்க்கணும். அந்த மாதிரி நம்மளோட சேவை, அந்த வைஷ்ணவ எத்திகேட்டு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா, அது உயர்ந்த விஷயம். அப்போ பக்தி இல்லாம வெறும் சர்வீஸ் அப்படின்றது பிசினஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் சைத்தன்ய மகாபிரபுவும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? "யூ டூ வாட்டெவர் யூ லைக். பட் ஸ்டில் யூ ஆர் மை வொர்ஷிப்பபிள் லார்ட்." எல்லா டிவோட்டியோட நிலையும் இதுதான். இல்லைங்களா? குந்தி மகாராணி என்ன சொன்னாங்க? "எனக்கு கஷ்டத்தையும் குடு. நீ என் கூட இருந்தா போதும்." கரெக்ட்டா? அதே மாதிரி எல்லா டிவோட்டீஸ் பாகவத்துல உள்ள டிவோட்டீஸோட பிரேயர்ஸும் பார்த்தாலும், பிரகலாத் மகாராஜரும் ஒரு இடத்துல கூட காப்பாத்துங்கன்னு கேட்கல. இல்லைங்களா? காப்பாத்துனாலும் சரி, காப்பாத்தலனாலும் சரி, பக்தி பண்ணுவேன் நம்பிக்கையோட அப்படின்னு அவங்களோடதும். ஸோ அந்த மாரி நம்ப என்ன பகவான் நமக்கு பண்ணணும்னாலும் பண்ணட்டும். ஆனா, நம்ப என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் இருக்கறதுலே உயர்ந்த நிலை. அத விட்டுட்டு கொஞ்சமா ஏதாவது ஒரு சர்வீஸ பண்ணிட்டு, அதுக்கு இன் ரிட்டர்ன் எனக்கு வந்து இத குடுங்க, அத குடுங்க அப்படின்னு கேட்கறதுன்றது பிசினஸ் அப்படின்றது. அப்ப இது எவ்வளோ பெரிய உயர்ந்த ஒரு அ விஷயத்த நமக்கு சொல்லிக் குடுக்குது இல்லைங்களா? நார்மலா என்னன்னா, கோயிலுக்கு போறவங்க மேக்ஸிமம் பார்த்தா, ஒரு வேண்டுதல வச்சுக்கிட்டு போறது, இல்லன்னா வந்துட்டு அ வேற ஏதாவது அந்த மாரி ஒரு விஷயத்துல தான் போவாங்க இல்லைங்களா? ஆனா நம்ம இந்த கிரந்தங்கள வாசிக்கும்போது, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கும்போது தான் தெரிய வருது, எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்றதே. கரெக்ட்டா? எனக்கு அப்படிதான் தோணும். அப்ப என்னன்னாலும் பகவான் பண்றத பண்ணட்டும். ஆனா, அவங்கள நான் சாமி கும்பிடுவேன். அவ்வளோதான். அவங்க தான் எனக்கு வேணும். அந்த ஒரு நிலை. சரிங்களா? அவங்க தான். எனக்கு பிரதானம் அவங்க தான். அவங்க என்ன காப்பாத்துனாலும் சரி, காப்பாத்தாட்டியும் சரி. அது அவங்களோட விருப்பம். அப்படின்னு. பிரகலாத் மகாராஜ் ஞாபகத்துக்கு வரும். குந்தி மகாராணி அம்மாவோட ஞாபகம் நமக்கு வரும். சரிங்களா? அதனால தான் நம்ம சேவைகள்ல எதையும் நம்ம திரும்பி கேட்டோம்னா அது பிசினஸ். அப்ப டிவோஷனல் சர்வீஸ்ன்றது கம்ப்ளீட்டா நம்மள பகவான்ட்ட குடுத்துறது. ஆத்ம நிவேதனம் தான். சரிங்களா? அதுதான்.
ஐ விஷ் டு கெயின் மோர் நாலேஜ் ஆஃப் காட். பகவானை பற்றி நான் இன்னும் நிறையா நான் வந்து கேட்க விருப்பப்படுறேன். ஏபிள் டு ஃபீல் காட்ஸ் ப்ரெசன்ஸ். பகவானை வந்துட்டு இருக்கிறாங்கன்றதை உணர விருப்பப்படுறேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஐ ஃபீல் லைஃப், இது ரொம்ப அவங்களோட ரியலைசேஷன் பாருங்க பாபா. ஐ ஃபீல் லைஃப் ஹேஸ் லிட்டில் மீனிங் வித்தவுட் திஸ். பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் அவங்களோட ப்ரெசன்ஸை உணர்றதும் தான் லைஃப். அது இல்லாமல் லைஃப்ன்றது வாழ்க்கையே இல்லை அப்படின்றது. அப்போ இஃப் யூ மிஸ்யூஸ் திஸ் ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப், தட் இஸ் த கிரேட் லாஸ். கண்டிப்பாக இல்லைங்களா? எப்போ நான் பொதுவாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு வாஷர்மேன் கிட்ட சின்னமணி கல் இருக்கு, ஆனால் அதை ஒரு துணியில் உள்ள கரையை போக்குறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஹியூமன் லைஃப்பை கர்மிஸாக வாழுது. அதே மாதிரி நல்ல ஒரு காஸ்ட்லி கார் லேம்போகினி இருக்கு, சரிங்களா? அதை போய் நம்ம ஒரு மீனியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல கரடு முரடான இடத்துல கொண்டு போய் அதை மெயின்டெனன்ஸே இல்லாமல் ஓட்டினா எப்படி இருக்கும்? அது வந்து கொஞ்சம் வேதனையாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு ட்ரக்கை ஓட்டுறவங்க கிட்ட கொடுத்து ஓட்ட சொன்னா எப்படி அதை ஓட்டுவாங்க? அந்த மாதிரி. அது மாதிரி தான் இந்த கர்மீஸ் மாதிரி லைஃப் வந்து ஹியூமன் லைஃப்பில் வாழுறதுன்றது மிகப்பெரிய அனர்த்தம். அதுதான் அறியாமையில் மிகப்பெரிய அறியாமை அப்படின்றது. அதனால ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப்பை நம்ம எப்பயுமே நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. அது வந்து கிரேட் லாஸ். ஏன்னா இந்த பிறவில தான் பகவத்கீதையை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது, பக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுது, சாண்டிங் பண்ண முடியுது, குருவோட அனுகிரகம் கிடைச்சு அவங்க கிட்ட நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியுது, ஸ்வீட்னஸ் எல்லாம் நம்ம ரெலிஷ் பண்றோம் இல்லைங்களா? ஸோ அதனால இந்த லைஃப் வந்து ரொம்ப உயர்ந்தது ஹியூமன் லைஃப்ன்றது. மகானோட அனுகிரகம் நம்ம எல்லாம் நல்லபடியா அந்த ட்ராக்லயாவது வந்து நின்னாச்சு. முக்கியமா நானு, நீங்களும் ப்ராக்ரஸ் ஆகுறீங்க, ட்ராக்ல வந்து நின்ட்டோம், அது வரைக்கும் பரவாயில்ல. என்னோட சிக்ஷா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, ட்ரெயின்ல ஏறிட்டோம் எப்படி போயிடுவோம் அந்த மாதிரி. நல்லபடியா ஹியூமன் லைஃப்ல இந்த ஒரு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் மூமெண்ட்ல ஈடுபட்டு இந்த அசோசியேஷன்ல இருந்து நம்ம இருக்கிறதுன்றது பெரிய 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 சுக்ருத்தி. அது அது இல்லாதது வந்து கிரேட் லாஸ் அப்படின்னு. அப்போ ஹியூமன் லைஃப் இஸ் ஏ கிரேட் சான்ஸ் கிவன் டு த லிவிங் என்டிட்டி. ஹியூமன் லைஃப்ன்றது தான் இருக்கல கிரேட் சான்ஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது கிடைச்சா நான் ரொம்ப பெரிய சந்தோஷப்படுவேன், வாழ்க்கையில் எனக்கு இந்த வீடு கிடைச்சா போதும், இந்த வேலை கிடைச்சா போதும், இந்த பிராப்தம் கிடைச்சா போதும்லாம். இருக்கல கிரேட் சான்ஸ், சுக்ருதி, ஜாக்பாட், என்ன வேணாலும் அதுக்கு வார்த்தை சொல்லிக்கலாம், சரிங்களா? எது சொன்னாலும் அது வந்து ஈடாகாது. அதான் அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த லைஃப்ல கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸை கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு பக்தி பண்ணி அவங்கள அடையிறது தான் இருக்கலே உயர்ந்தது அப்படின்றது, சரிங்களா? ஏன்னா அதில் இருந்தால் தான் நம்மளால இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ்லேருந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து நம்மளால விடுதலை அடைய முடியும். உண்மையான நம்மளோட எட்டர்னல் கான்ஸ்டியூஷனல் பொசிஷன், நான் என்னைக்கும் கிருஷ்ணாவுக்கு எட்டர்னல் சர்வெண்ட் அப்படின்ற நிலையை உணர்ந்து அதை ஆனந்த பரமானந்த நிலையில நம்மளால அனுபவிக்க முடியும். ஐ ஃபீல் தேங்க்ஃபுல் தட் ஐ ஹவ் பீன் ஏபிள் டு ஆஸ்க் தீஸ் கொஷின்ஸ் அப்படின்றத பாப் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பிரபுபாதா சொல்கிறாங்க, யூ கேன் லேர்ன் மோர் அண்ட் மோர். என்றைக்குமே இந்த இந்த நாலேஜ் கெயின் பண்ணது மட்டும் என்றைக்குமே நிற்காது. பக்திக்கு எப்படி வயசு கிடையாதோ அதே மாதிரி நாலேஜுக்கு வந்துட்டு என்னைக்குனாலும் நம்ம ஸ்டூடெண்ட்டு தான். என்னைக்குனாலும் கிருஷ்ணா குரு, ஆச்சாரியல் குரு தான். நம்ம என்றைக்குமே நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். நிறைய அதுவும் ஹாப்பியாக ஏதாவது ரிலீஸ் பண்ணுற ஒரு விஷயம் இல்லைங்களா? ஹாப்பி, சந்தோஷம் இதில். அப்போ இந்த மாதிரி கொஷின் ஆன்சர்லாம் வந்துட்டு அவசியம் தேவை. இது வந்து எல்லாருக்குமே பெனிஃபிஷியல் அப்படின்றத சொல்கிறாங்க. இது பாகவத்துலேயும் நம்ம வந்துட்டு ஸ்லோகத்தில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் கேண்டோவில் செகண்ட் சாப்டரில் 5th ஸ்லோகத்தில், ஐ ஹவ் பின் ஜஸ்ட்லி கொஷின் பை யூ, யுவர் கொஷின்ஸ் ஆர், அதாவது வந்து நைமிஷாரண்யத்தில் சவுனகா ரிஷிகள் எல்லாம் சுத்த கோஸ்வாமிகள் கிட்ட கொஷின்ஸ் கேட்பாங்க, 6 கொஷின்ஸ் கேட்பாங்க இல்லைங்களா? அது எல்லாமே வந்து என்னென்னா பகவானை ரிலேட் பண்ணியிருக்கோம், கிருஷ்ணாவை ரிலேட் பண்ணியிருக்கோம். புருஷாவதாரத்தை பற்றி சொல்லுங்கள், லீலா அவதாரத்தை பற்றி சொல்லுங்கள், கிருஷ்ணா வந்து பகவான் வந்து ஏன் தேவகி அம்மாவோட வயிற்றில் வந்து பிறந்தாங்க, பகவான் வந்து டிஸப்பியர் ஆனதுக்கப்புறம் யாருக்கிட்ட போயிட்டு நம்ம கல்ச்சர்ஸ் நம்ம வந்துட்டு புகழ் ஷெல்டர் எடுத்துக்கணும், எல்லாருக்கும் உயர்ந்தது என்ன, நன்மை தரக்கூடியது, அல்டிமேட் குட் அப்படின்னு ஹரிபோல் மாதாஜி 6 கொஷின்ஸ் கேட்பாங்க. இது எல்லாமே வந்து கிருஷ்ணா ரிலேட்டடாகவே இருக்கும். அதனால அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க சுத கோஸ்வாமி. ஒரு கொஷின்ஸ் ஆர் வர்த்தி பிகாஸ் தே ரிலேட் டு லார்ட் கிருஷ்ணா, ஸோ ஆர் ரிலவென்ட் டு தி வேர்ல்ட்ஸ் வெல்ஃபேர். அது வந்து என்னன்னா எல்லாமே பகவான் ரிலேட்டடாக இருக்குது. அந்த கொஷின்ஸை கேட்டனால இப்போ இவங்க ஆன்சர் பண்ணுறது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா
வேர்ல்டுக்கே ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதுதான் எல்லா கண்டிஷன்ஸோடும் அது கேட்க கேட்க அவங்களுக்கு பக்தி பெருக்கெடுக்கும். ஸோ ஒன்லி கொஷின்ஸ் ஆஃப் திஸ் சார்ட் ஆர் கேப்பபிள் ஆஃப் கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபையிங் த செல்ஃப். இதை மாதிரி கொஷின்ஸை கேட்டு அதை நம்ம வந்துட்டு ஆன்சர்ஸை கிடை எடுத்துக்கும் போது நம்மளுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கொஷின்ஸ் ஆர் அபவுட் கிருஷ்ணா ஆர் வெரி குட். வென் யூ டிஸ்கஸ் அண்ட் ஹியர் அபவுட் கிருஷ்ணா லோக்கமங்கலம் ஆஸ்பீஷியஸ் ஃபார் எவ்ரி ஒன். கேட்குறவங்களுக்கும் சரி சொல்கிறவங்களுக்கும் சரி போத் த கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர். எப்பயுமே ஸ்ரவணமும் நல்லது கீர்த்தனமும் நல்லது இல்லைங்களா? அதுதான் வந்துட்டு இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஈவன் நம்ம வந்துட்டு 10.10 ஸ்லோகத்துலையும் நம்ம பார்க்குறோம். 10.9 ஸ்லோகத்தில் இல்லைங்களா? என்னைக்கும் வந்து பக்தன் வந்து என்னைய மனசில் நினச்சிக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை எனக்கே சமர்ப்பணம் பண்ணிட்டு என்னை பற்றி உரையாடுறதுலையும், அதாவது பகவானை பற்றி உரையாடுறதுலையும் அவங்களோட உபதேசங்களை, பகவானை பற்றி உரையாடுறதுன்னா நாமரூப குணலீலைகள், அவங்களோட உபதேசத்தை பற்றி நம்ம பேசிக்கிறதுலையுமே பரமானந்தத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் அமைதியும் அடைகிறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க இல்லைங்களா? 10.9 சத்துஸ்லோக்கில். ஸோ எப்பயுமே டிவோட்டிஸ் வந்து அதுக்கு தான் ஹாப்பி, சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஹாப்பினஸ் எல்லாமே அதில் தான் அவங்களுக்கு கிடைக்கும். எப்போ பகவானை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போதும் பகவானை பற்றி கேட்கும் போதும் அது எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கும், கேட்குறவங்களுக்கும் சரி சொல்கிறவங்களுக்கும் சரி அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐ எம் அட்ராக்டட் டு டிவோஷனல் சர்வீஸ் பட் ஸ்டில் இன்னும் வந்து இந்த வேர்ல்ட்லி விஷயத்தில் நான் கனெக்டடாக இருக்கேன். எனக்கு இப்போ மேரேஜ் ஆக போகுது, நான் என்கேஜ் ஆகிருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. உடனே வந்து மேரேஜ்ன்றது ஒரு பேரியரே கிடையாது அப்படின்றத சொல்லி ஏற்கனவே நம்ம வர்ணாசிரம தர்மத்தை பற்றி செகண்ட் சாப்டரில் பார்த்தோம் இல்லைங்களா, இதே புக்கில். ஸோ அதனால் அந்த சிலவங்க வந்து பிரம்மச்சரி, நைஷ்திக பிரம்மச்சரியாகவே இருந்துருவாங்க ஹோல் லைஃப்லேயும். சிலவங்க வந்து பிரம்மச்சரி வாழ்க்கை முடிஞ்சு கிரகஸ்த வாழ்க்கைக்கு வருவாங்க. அது வந்து அக்செப்டபிள் தான். ஆனால் அதுக்கப்புறம் வானப்பிரஸ்த சன்னியாசி அப்படின்னு அந்த ப்ராக்ரஸ் வந்து லைஃப்பில் இருக்கணும், பரத் மகாராஜர் மாதிரி இல்லைங்களா? அதுலேயே அப்படியே தங்கிடக்கூடாது. கிரகஸ்த வாழ்க்கையில் என்னென்னா கலியுகத்தில் கிரகஸ்த வாழ்க்கையில் தங்கிடுறது, வானப்பிரஸ்த சன்னியாசியை பற்றி யோசிக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஆனால் அதையும் வந்து நம்ம வந்துட்டு கொண்டு வரணும். கிரகஸ்த வாழ்க்கைக்கு அப்புறம் வானப்பிரஸ்த சன்னியாசி. அப்போ வானப்பிரஸ்த அதுலலாம் என்ன அப்படின்னா விலகி இருக்கிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல லைஃப், குழந்தைங்ககிட்டேருந்து விலகி இருந்து அதுக்கப்புறம் சன்னியாசத்துக்கு நம்ம ரெடி ஆகிறது அப்படின்னு. அப்படின்னா எல்லாரையும் கம்ப்ளீட்டாக மறந்துடணுமா அப்படின்றத கேட்குறாங்க. மறக்கிறது ரொம்ப ஈஸி இல்லைங்களா? கிருஷ்ணாவையே மறந்துட்டோம் இங்கே கண்டிஷன் லைஃப்பில் நம்மளாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஃபால்ஸ் ஈகோவில், இன்டெலிஜென்ஸ், இக்னரன்ஸ், இன்டெலிஜென்ஸ் ஃபுல்லாக இக்னரன்ஸ் தானே கண்டிஷன் லைஃப்பில் இருக்கும்போது. எப்போ பக்தி பண்ணுறோமோ அப்போ தான் அது நல்ல இன்டெலிஜென்ஸாக மாறும். ஆசை, மனம் ஃபுல்லாக வேறு வேர்ல்ட்லி விஷயங்கள் இருக்குது, அது ஃபுல்லாக கிருஷ்ணாவாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், கண்டிஷன் லைஃப்லேயே கிருஷ்ணாவே மறந்துட்டு தானே நம்ம இருக்கோம். அதனால் மறக்கிறது ரொம்ப வந்துட்டு ஈஸி தான், அது வந்து டிஃபிகல்ட் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்டு. சாண்டிங் அப்போ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு அப்போ ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? சாண்டிங் கையில் எடுக்கும்போது தான் யார்கிட்ட என்ன பேசணும், இனிமேல் என்ன பண்ணணும், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா தாட்ஸு நம்மக்கிட்ட மைண்டுன்னு ஒன்று இருக்குன்னே நம்ம ஞாபகம் வச்சுக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஃபேமிலி, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாத்தையும் அவுட் ஆஃப் மைண்ட், அவுட் ஆஃப் சைட் வச்சிடணும். அவ்வளோதான், தட்ஸ் ஆல். அப்போதைக்கு கிருஷ்ணா நம்ம சாண்டிங், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், அது மட்டும்தான். அப்படி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதுவே வந்துட்டு ரொம்ப உயர்ந்த ஒரு நிலை அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக இதில் சாண்டிங்கில் அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு, நான் சொன்னேன். எங்கே பிரபுபாத் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேரேஜ் லைஃப்லேருந்து வெளில வர்றதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவுட் ஆஃப் சைட் அவுட் ஆஃப் மைண்ட் சொன்னாலே ஓகே தான். அவங்களுக்கும் வந்து ஒய்ஃப் குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களாம் அவுட் ஆஃப் மைண்ட் அவுட் ஆஃப் சைட்டில் இருக்கிறதுனால இவங்களால அதை நல்லபடியாக வேதிக் சிஸ்டத்தில் இருக்க முடியுது, லைஃப் ஸ்டைல் அப்படின்றத சொல்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ கிருபா சிந்து உபயோகச்ச பதிதானா பாவனிபஷ நம்ம அனந்த கோடி வருஷத்துக்கு ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். யாருக்கு ஏதோ ரிலேஷன் ஷேரிங்ஸ் வந்து நான் அவசியம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலாக இது வந்துட்டு நிறைய ரியலைசேஷன் உள்ள ஒரு பேராகிராஃப்.
சாப்டரு மறுபடியும் ஒரு தடவை கோத்ரூ பண்ணி பாருங்க.